குட் மார்னிங் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல நம்ம வெஸ்டீஜ் ஆம்லாவுடைய பெனிஃபிட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் இதுல சொல்லப்படுற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும். தினமும் ஒரு நெல்லிக்காவை சாப்பிட்டுட்டு வந்தா டாக்டர் கிட்ட போகவே தேவையில்லை அப்படின்றத நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நெல்லிக்கனில ஊட்டச்சத்துக்கள் கொட்டி கிடக்குங்க. அது மட்டுமா 1970 நோபல் பிரைஸ் வின் பண்ண லீனஸ் பவுலிங் அப்படின்றவரு நெல்லிக்கனிய மெகா டோஸா எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா கோல்டு, ஜுரம், ஜலதோஷம், தொண்டகரக்கரப்பு போன்ற பிரச்சனைகளை வராம ரொம்ப ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம நெல்லிக்காவை தினமும் எங்க தேடி அலையிறது, அது கிடைச்சாலும் சாப்பிடும் போது ரொம்ப சோர் டேஸ்டா இருக்கும், புளிப்பா இருக்கும், சாப்பிட முடியாது. அது ஜூஸ் போட்டு சாப்பிட்றதும் கஷ்டம். ஏன்னா அதுல சர்க்கரை ஏதாவது நீங்க கலந்துட்டீங்கன்னா அதோடைய ஊட்டச்சத்து முழுசா நம்மளுக்கு கிடைக்காது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக என்னைக்குமே மக்கள் நலன்ல அக்கறை கொண்ட வெஸ்டீஜ் ஒரு கேப்சூல் ஃபார்மேட்ல கான்சென்ட்ரேட்டட் ஃபார்முலாவை சூப்பர் டெக்னாலஜி மூலியமா ISO 9001 2001 அதே மாதிரி ஹலால், FSSAI அந்த மாதிரியான பல சர்டிபிகேட்ஸோட சூப்பரான ஒரு கேப்சூல் ஃபார்மேட்ல சப்ளிமெண்டா லான்ச் பண்ணிருக்காங்க. அதுல என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்கன்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெல்லிக்கனியை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது எந்த ஒரு நோயும் நம்மளுக்கு அண்டாம ஆரோக்கியமா நம்ம இருக்க முடியும். இதுல அளவுக்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ஏஜென்ட்டும் இருக்கிறதுனால பிளவனாய்ட்ஸ், ஆந்தோசைனின் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இதுல கொட்டி கிடக்குங்க. நம்மளுடைய செல்கள் எதுவுமே சிதறவடையாம ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கூட போராடி ஒரு ஆரோக்கியமான உடம்ப நம்மளுக்கு கொடுக்கும். இதுல ஆன்டி பாக்டீரியல் அண்ட் ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால எந்த மாதிரியான வைரஸ் மற்றும் பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள வந்தாலும் அடுத்த தடுத்து நிப்பாட்டுறதுல நம்பர் 1 இடத்துல இது நிக்குது. அது மட்டும் இல்லாம இது தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால கண் எரிச்சல், தூர பார்வை, கிட்ட பார்வை பிரச்சனை சரியாகிறதும் சரியாகுதுங்க. குரோமியம் இதுல நல்லா இருக்கிறதுனால இன்சுலினை தூண்டி விட்டு, கணியத்திலிருந்து இன்சுலினை தூண்டி விட்டு ரத்த அளவை ஒரு ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக பாதுகாக்குது, கெட்ட கொழுப்பை கரைக்குது, கேன்சர் செல்கள் உருவாகிறத தடுத்து அதே மாதிரி பரவறதையும் தடுத்து நிப்பாற்ற ஒரு மிக முக்கியமான வேலை இந்த நெல்லிக்கனி செய்யுது. அல்சர் பேஷண்ட் இதை எடுத்துக்கும் போது அல்சர் குணமாகுது, முடி அடர்த்தியா வளரதுக்கு யூஸ் ஆகுது, அதே மாதிரி சருமம் பளபளப்பா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கு, உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இது நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. இவ்வளவு பயன் தர இந்த ஆம்லாவுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா MRP 220 ரூபாயிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் பிரைஸ் 185 ரூபாயிலையும் வழங்குறாங்க. எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. மறுபடியும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். விஷ் யூ வெல். தேங்க்யூ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ்.